ப்ரெக்னன்சியில் காஃப் அதாவது இருமல் இருக்குது. இது வந்து ஓகேவா, ஏதாவது எடுத்துக்கலாமா, குழந்தைய எஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு நிறையா பேருக்கு டவுட் இருக்குது. வாங்க அந்த டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். டிஸ்க்ளைமர், நான் டாக்டர் இல்லை, மெடிக்கல் ப்ரொஃபஷனல் கிடையாது. நான் இந்த வீடியோவில் சொல்கிற விஷயங்கள் நான் என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் படித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. ப்ரெக்னென்சியில் உங்களோட இம்யூனிட்டி வந்து ஆல்ரெடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யுது. அண்ட் ஸோ உங்களோட ப்ரெக்னென்சியில் கோல்ட் ஆர் காஃப் வரதோ இல்லை இன்ஃபெக்ஷன் வரதோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம மெயினாக காஃப் அதாவது இருமல் பற்றி பார்க்க போகிறோம். ஃபீவர் இன் ப்ரெக்னன்சி பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ முன்னாடி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணுறேன். ஆல்சோ மேலே ஐ கார்டாக கொடுக்குறேன், நீங்கள் செக் அவுட் பண்ணலாம். ரொம்ப காமனாக வந்து காஃப் இருமல் வரத்துக்கு வந்து காரணம் வந்து கோல்டாக இருக்குது. கோல்டு வந்த அப்புறம், அதாவது கோல்டு வந்து ஒரு வைரஸ்னால காஸ் ஆகுது. ஆனால் அந்த கோல்டு வந்த அப்புறம், அந்த சளி பிடிச்சப்புறம், அது சரியான அப்புறம் இருக்க சளி உடம்புலேருந்து போகணுங்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணி ஒரு இருமல் ஒன்று வரும், ஒரு காஃப். அதை தவிர்த்து சில பேருக்கு அலர்ஜிஸ்னால காஃப் வரலாம். அலர்ஜினால் கண்ணுலேருந்து தண்ணி வருது, மூக்குலேருந்து தண்ணி வருது, சில பேர் கண்டினியூஸாக தும்மிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அலர்ஜியால் காஸ் ஆகிற அந்த இரிட்டேஷன் அது கூட சேர்ந்து வரக்கூடிய காஃப் ஒன்று இருக்குது. மூணாவது வந்து சில பேருக்கு ஆசிட் ரீஃப்ளெக்ஸ் இருக்கும், அதாவது எருக்களிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லை, அது மாதிரி ப்ரெக்னென்சியில் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியது ஒரு விஷயம், சிம்டம், அந்த ஆசிட் ரீஃப்ளெக்ஸ். அண்ட் அதனால் வந்து த்ரோட் இரிட்டேட் ஆகி கூட சில பேருக்கு காஃப் வரலாம். இருமல் வந்து குழந்தைய பாதிக்குமா இல்லை ப்ரெக்னென்சிக்கு டேஞ்சரஸான்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக ஒரு சாதாரணமாக வரக்கூடிய, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி கோல்டுக்கு அப்புறம் இல்லை ஒரு இரிட்டேஷனால், அலர்ஜினால் அந்த மாதிரி வரக்கூடிய காஃப் வந்து அவ்வளோ டேஞ்சரஸ் கிடையாது. இல்லை அது ப்ரெக்னென்சியவும் எஃபெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்காது. ஆனால் ப்ரொலாங்டு கண்டினியூஸ், அதாவது கண்டினியூஸாக இருக்குது இருமல் அண்ட் ரொம்ப மோசமாயிட்டே போகுது அண்ட் தொடர்ந்து இருமிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஒரு சைன் ஆஃப் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அண்ட் அந்த இன்ஃபெக்ஷனால் ப்ரெக்னென்சிக்கு பாதிப்பு வரலாம். அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப சிவியர் காஃப் இருக்குது, இல்லை இருக்க மோசமாகுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் கிட்ட போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து சில ஹோம் ரெமெடிஸ் பார்க்கலாம். எந்த மாதிரி இருமலுக்குன்னா, ஜென்ரல் காஃப் நம்ம பார்த்தோம் இல்லையா, கோல்டுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த சளி இருக்கிறதால லைட்டாக இருமல் இருக்குது, அந்த மாதிரி ஒரு நார்மல் ஜென்ரல் காஃப்க்கு வந்து என்னென்ன நீங்கள் பண்ணலாம் வீட்டில் அப்படின்ட்டு பார்ப்போம். தொண்டையில் இரிட்டேஷன் இருக்குது அப்படின்னா அதை காம் பண்ணுறதுக்கு வெதுன்ற சுடு தண்ணியில் உப்பு போட்டு அந்த கார்கிள் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ தொண்டையில் வந்து அந்த உப்பு தண்ணியை வந்து கார்கிள் பண்ணணும் அண்ட் துப்பிடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது அந்த த்ரோட்டை வந்து சூத் பண்ணும். தொண்டையை வந்து மாய்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு, அதாவது வறண்டு போகாமல் பார்த்துக்கிறதுக்கு வார்ம் ட்ரிங்க்ஸ், வார்ம் வாட்டர் அடிக்கடி சிப் பண்ணிக்கிறது, இல்லைனா வார்மாக சிக்கன் சூப் மாதிரி குடிக்கிறது, பிளெயின் டீஸ் வந்து சிப் பண்ணலாம். அந்த மாதிரி ஏதாவது சூடாக வெதுன்னு அப்பப்போ எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து தொண்டை வறண்டு போகாமல் இருக்கும். நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க, ஏன்னா அது வந்து அந்த இருக்கிற வைரஸ் ஆர் ஃப்ளெம் எல்லாம் கிளியர் அவுட் பண்ண ஹெல்ப் பண்ணும், தொண்டையும் மாய்ஸ்டாக வச்சுக்கும். காஃப் ட்ராப்ஸ் ஆர் ஓகேன்றாங்க, அந்த ஹால்ஸ் விற்குது இல்லையா, அந்த மாதிரி காஃப் ட்ராப்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. அதை விட கூட வீட்டில் இருக்கிற பர்சன் நீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஹனி எடுத்துக்கலாம், தேன், ரைட். இல்லைன்னா நான் எங்கள் வீட்டில் என்ன செய்வேன்னா, காலையில் இஞ்சி டீக்கு வந்து ஜிஞ்சர் க்ரஷ் பண்ணுறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஜூஸ் மாதிரி புழிஞ்சு ஒரு ஸ்பூனில் அதில் தேன் கலந்து பசங்களுக்கு வந்து கொடுப்பேன், அவங்களுக்கு காஃப் இருக்கும்போது ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி. அண்ட் அது வந்து கொஞ்ச நேரம் அவங்களுக்கு இருமல் வராமல் பார்த்துக்குது. இன்னொரு ரொம்ப நல்லா எங்கள் எல்லாருக்குமே ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து லவங்கம் இருக்குல்ல, க்ளோவ்னு சொல்கிறாங்க இல்லையா, லவங்கம் பிரியாணிக்கெலாம் போடுவோம்ல, அது வந்து ஒரே ஒரு லவங்கம் எடுத்து வாயில் சும்மா அடக்கி வச்சுட்டு இருந்தாலே அது வந்து தொண்டை வறண்டு போகாமல் பார்த்துக்குது அண்ட் இருமலை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப காமனாக ஒர்க் ஆகிற ஒரு விஷயம் எங்கள் வீட்டில். நீங்கள் நைட்டு தூங்கும்போது இருமல் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரூமில் ஹியூமிடிஃபையர் வச்சுக்கலாம். எஸ்பெஷலி ஒரு மாதிரி ட்ரை கிளைமேட், ட்ரை வெதர் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கீங்கன்னா. அண்ட் தூங்கும்போது கொஞ்சம் பில்லோஸ் வச்சு கொஞ்சம் தலையை நிமித்தி வச்சுட்டு தூங்குற மாதிரி படுத்திருந்தீங்கன்னா அதுவும் இருமல் ரொம்ப தாக்காமல் உங்களை பார்த்துக்கும். ஸோ இருமல் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம்.
ஆனால் அந்த இருமல் வந்து உங்களுக்கு வராமலே தடுக்க முடியுமா? அப்படி தடுக்கிறதுனா என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னா, அந்த ப்ரிவென்டேட்டிவ் கேர் அப்படின்றாங்கல்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாப்பிடணும். ரொம்ப ஹெல்த்தியாக, பேலன்ஸ்டாக ஒரு வெரைட்டி ஆஃப் ஃபுட் சாப்பிட்றது, ஹோம் குக்ட் மீல்ஸ் எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, நல்லா 8 to 9 ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப். 3வது விஷயம் எல்லாரும் பண்ண வேண்டியது ரெகுலர் எக்ஸசைஸ். ஸோ ஆக்டிவாக இருக்கீங்க, சுறுசுறுப்பாக உங்களோட கேலரிஸை பர்ன் பண்ணுறீங்க அண்ட் ரெகுலர் எக்ஸசைஸில் இருக்கீங்கன்னா தட் ஹேஸ் லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ். அடுத்தது ப்ரோபயோட்டிக்ஸ் டெய்லி எடுத்துக்க சொல்கிறாங்க. இப்போல்லாம் கட் ஹெல்த் பற்றி நிறையா அவேர்னஸ் இருக்குது. உங்களோட கட் ஹெல்த் நல்லா இருந்தால் நிறையா வியாதிகள் வராமல் பார்த்துக்கிறாங்க, ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு கப் தயிர் இல்லைனா ப்ரோபயோட்டிக் எந்த ஃபார்மில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஓகே. ஸோ ப்ரோபயோட்டிக்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அதே மாதிரி உங்கள் ப்ரீநேட்டல், அதாவது ப்ரெக்னன்சி மல்டிவிட்டமின்ஸ், சப்ளிமெண்ட்ஸ் அதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கீங்க அண்ட் நீங்கள் ஒர்க் பிளேஸில் நிறைய பேர் சிக்காக இருக்காங்க அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் மாதிரி கேட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து மாஸ்க் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சிக்கான ஆளுங்க கிட்ட இருக்கும்போது, இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது சிக்காக இருக்காங்க, சின்ன குழந்தைங்க ஸ்கூல் போகிறவங்க இருக்காங்க அண்ட் அவங்களுக்கு கோல்ட், காஃப், ஃபீவர் அப்படின்ட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு அட்டென்ட் பண்ணுற டைம்லலாம் நீங்கள் வந்து மாஸ்க் போட்டுட்டு கேர்ஃபுல்லாக இருக்கலாம். அலர்ஜிஸ்னால் கஷ்டப்படுறீங்க அண்ட் அதனால் காஃபும் வருது அப்படின்னா நீங்கள் அந்த அலர்ஜி ட்ரிகர்ஸை வந்து அவாய்ட் பண்ணலாம். உங்களுக்கு அலர்ஜி இருக்கக்கூடிய ஃபுட்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். எங்களை மாதிரி ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த போலன் சீசன்னு சொல்கிறாங்கல்ல, ஸ்ப்ரிங், சம்மர் அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு போலன் இருக்கும் ஏரில். ஸோ ஏர் குவாலிட்டியை பற்றி பார்த்துக்கோங்க பிஃபோர் யூ கோ ஃபார் அ வாக். வெளியே வாக்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏர் குவாலிட்டி நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை அலர்ஜென்ஸ் ஏரில் இருக்குது, குவாலிட்டி சரியில்லைன்னா நீங்கள் இன்டோரில் அன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஆசிட் ரிஃப்ளெக்ஸை கம்மி பண்ணுறதுக்கு ஸ்மால் ஃப்ரீக்வெண்ட் மீல்ஸ். இது ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, இது ஜென்ரல் அட்வைஸ் இன் ப்ரெக்னன்சி. நீங்கள் வந்து அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ரொம்ப ஹெவியாக சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து டைஜஷன் பண்ணுறதுக்கும் உங்கள் உடம்பு கஷ்டப்படும் அண்ட் உங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கவங்களுக்கு அது இன்னும் வந்து அதை அக்ரிவேட் பண்ணும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கடி சாப்பிட்ற ஆப்ஷன் வந்து பெஸ்ட்டு. அண்ட் ஆன் டாப் ஆஃப் தட் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கு சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன 2 ஸ்மால் பீசஸ் ஆஃப் பப்பாளி பழம் நீங்கள் வந்து உங்களோட மீல்ஸ்க்கு அப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து பாதாம் இருக்குல்ல, ஆல்மண்ட், அது வந்து 2 வந்து வாயில் போட்டு மென்று நல்லா சியூ பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஆஃப்டர் யுவர் மீல்ஸ் அது வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றாங்க. இந்த டிப்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இருமல் சம்பந்தமாக ப்ரெக்னன்சியில் அண்ட் ஈவன் அதர்வைஸ் எப்போ டாக்டரை போய் பார்க்குறது பெஸ்ட்டு ஆர் எப்போ கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபீவர் வந்துடுச்சுன்னா, ஸோ நீங்கள் ஃபீவர் வந்து சைன் ஆஃப் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஃபீவர் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது அண்ட் இட் நீட்ஸ் டு பி ட்ரீட்டட். ஸோ கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். பட் ஃபீவர் இன் ப்ரெக்னன்சியில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் முதல்ல ஒரு அசிட்டோமெனஃபின் எடுத்துக்கிட்டு ஃபீவர் ஹையாக போகிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம் ப்ரெக்னன்சியில். ஸோ அந்த அசிட்டோமெனஃபின் டேப்லெட் எடுத்துகிட்டு, அதாவது பேராசிட்டமால் எடுத்துகிட்டு நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள், என்ன இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பார்த்து ட்ரீட் பண்ணணும். இருமும் போது சளி வந்து திக் எல்லோவாக வருது, இல்லாட்டா க்ரீன் கலரில் வருது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். இருமலோடு சேர்ந்து அடிஷ்னல் சிம்டம்ஸ் லைக் செஸ்ட் பெயின், நெஞ்சு வலி இருக்குது, இல்லைனா இருமும்போது வீசிங் மாதிரி வருது, இல்லை ரொம்ப ப்ரீத் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னாலாம் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். அதே மாதிரி இந்த இருமலுங்கிறது வந்து கோல்டுக்கு அப்புறம் வர்றதோ இல்லை இந்த மாதிரி அலர்ஜியை ஃபாலோ பண்ணி வர்றது வந்து நார்மலாக இருந்தாலும் அந்த இருமல் வந்து ஒரு 3 நாளைக்கு மேலேயும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை இருக்க மோசமாகுதுன்னா கண்டிப்பாக டாக்டரை போய் பாருங்கள். ஆல்ரைட், ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. உங்கள் எல்லோரையும் நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். டேக் கேர்.